நீர்க்காகம். நீர்க்காகமா? காகம் மாதிரியே இல்லை, எல்லாம் கலந்துருக்கு. சார் சொல்லுவாங்க கேட்க. சேர்ந்து ஓடியாருது. ஆட்டாது. கூட்டோட பக்கத்தில் இருக்குது. ஆனால் கூட்டூட்டில் இருந்தப்போ நம்ம இங்கே போட்டில் போகல. ஆனால் கடலில் போட்டிங்க காசு கூட தானே கருத்தி. 180 பரவாயில்ல. அரை மணி நேரம்ல. இப்போ தான் நவாப்பில் நான் தான் ஃபுல்லாக தின்னேன். சரி வரியா கருத்தி சாப்பிட? அந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்லாமா? அன்னைக்கு சாப்பிட்டோம்ல, இங்கெல்லாம் இல்லை. நிறைய பேர்ட்ஸ் பார்த்தோம். அப்புறம் கையெல்லாம் நினச்சேன் கீழே. போட்டிங் கருப்பாக இருக்குல்ல, உள்ளுக்குள்ள நெகலாக இருக்கும்ல. ஏதோ தண்ணிக்குள்ளே மறந்துக்கிட்டே போகலாம். ஆனால் கடல் மாதிரி இருக்கணும் தண்ணி.